Hi friends, welcome back to Tamil Health and Beauty. நான் உங்க காயத்ரி. நிறைய பேர் இந்த பனிக்காலத்துல சளி பிரச்சனையால அதே மாதிரி வறட்டு இருமலால பாதிக்கப்படுறாங்க. இந்த சளி வறட்டு இருமலை சரி பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்டிவான இயற்கையான ரெமடியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு நான் முதல்ல எடுத்துக்க போறது ஒரு வெத்தலை. இந்த வெத்தலை நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒண்ணுதான் இல்லையா? இதுல அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதுல கால்சியம், கரோட்டின், விட்டமின்ஸ் மற்றும் நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்குது. இது ஆன்டி டயபெட்டிக் ஏஜென்ட்டா வேலை பண்ணுது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. இன்னும் இதுல ஆன்டி கேன்சர் குணங்கள், ஆன்டி அஸ்தமெட்டிக் குணங்கள், அதாவது ஆஸ்துமாவை சரி பண்ற குணங்கள், இந்த மாதிரி எத்தனையோ சத்துக்கள் இதுல இருக்குது. இது சளி, வறட்டு இருமல், கபம் இருக்கிறவங்களுக்கு ராமபாணமா வேலை பண்ணுது. இதுல நம்ம அடுத்ததா சேர்க்க போறது அஜ்வைன் சீட்ஸ், அதாவது ஓமம். ஓமம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது பண்ணுது. நம்ம சாப்பிட்ட உணவு பொருட்களை ஜீரணிக்குது. அதே மாதிரி கபம் கட்டியா இருக்கும் இல்லையா, அதையும் கரைச்சு வெளியில அனுப்பக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி நம்ம பாடி ஹீட்டை மெயின்டைன் பண்ற சக்தி இதுக்கு இருக்குது. இந்த வெத்தலையில 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, இத தமிழ்ல ஓமம்னு சொல்லுவோம், இங்கிலீஷ்ல கேரம் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஹிந்தியில அஜ்வைன் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம 2 பொருளை சேர்த்திருக்கோம், வெத்தலை அதே மாதிரி ஓமம். இது டேஸ்டுக்காக மட்டும் கிடையாதுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இதோட நம்ம அடுத்ததா சேர்க்க போற பொருள் தேன். இதுல நான் 1 ஸ்பூன் தேனை கலந்துருக்கேன். பாக்குறீங்களா? இப்போ இந்த மாதிரி இத ஒரு பீடாக்கு நம்ம மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க ஹனியை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீட்டா ஒரு பேக் மாதிரி பண்ணிட்டு உங்க வாயில போட்டு மென்னு நிதானமா அந்த சாறு நம்ம உமிழ் நீரோட கலந்து சாப்பிடுங்க. இருமல், தொண்டையில கட்டியா கட்டி இருக்கும் இல்லையா, கபம், இது எல்லாத்தையுமே கரைச்சு வெளியில அனுப்பிடும். இந்த மாதிரி டெய்லி 3 தடவை எடுத்துக்கோங்க. காலையில டிஃபன் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ரெமடியை ஒரு தடவை, அதே மாதிரி மதிய சாப்பாடு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை, நைட் டிஃபன் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை, இந்த மாதிரி டெய்லி 3 தடவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சளி, இருமல், கபம் கம்மியா இருக்குன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்துக்கிட்டாலே போதும். அதே குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா இந்த வெத்தலையையும் ஓமத்தையும் ஒரு சின்ன உரல்ல போட்டு நல்லா அடிச்சு வடிகட்டி ஜூஸா கொடுக்கலாம். அந்த ஜூஸோட 1 ஸ்பூன் தேனையும் கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம எப்பயாவது வெளியில சாப்பிட்டோம்னா நம்ம வயிறு ஜீரணமாகாம கேஸ், அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனையால பாதிக்கப்படுவோம் இல்லையா, அதுக்கும் இந்த ரெமடியை தாராளமா எடுத்துக்கலாம். இதனால ஜீரண சக்தி, ஜீரண சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகுது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலையில எத்தனை மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு? இந்த வீடியோவை கடைசி வரைய பார்த்த எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Until then, bye bye friends. Thank you.